அவங்க கிருபை எவ்வளவு பெரியதா இருக்கிறது ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஆண்டவரே இந்த வேலையில ஆண்டவரே ஸ்தோத்திரம். நாங்கள் எடுத்துக்கொள்ளுகிற பிரயாசங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறது. 2021 வருஷங்களுக்கு முன்பாக ஆண்டவரே மனிதன் செய்த பாவத்துக்காக, ஆண்டவரே ஸ்தோத்திரம், மனிதன் செய்த மீறுதலுக்காக நீங்க கை கால்களிலே ஆணிகள் அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் செய்யப்பட்டு 3ஆம் நாளிலே உயிர் தெழுந்தவராய் ஆண்டவரே இன்றைக்கு பரலோகத்திலே வீற்றிருக்கிறீரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களுக்குடைய சமாதானத்தை கொடுத்து, எங்களுக்குடைய ஆசீர்வாதங்களை கொடுத்து, எங்களுக்கு நன்மைகளை கொடுத்து நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த சந்தோஷ சமாதானத்தை ஆண்டவரே இன்றைக்கு அநேக மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. அப்போ இங்கே வந்திருக்கிற அநேக மக்கள் ஆண்டவரே குழப்பங்களுக்குள்ள இருக்கிறாங்கப்பா, கண்ணீர் கவலைகளுக்குள்ள இருக்கிறாங்கப்பா. ஆண்டவர் இருதயம் சுக்குநூறா உடஞ்சி போன நிலைமையில் இருக்கிறாங்க ஆண்டவரே. அன்பு காட்ட ஆறும் இல்லை, ஆதரவு கொடுக்க ஒருவரும் இல்லை ஆண்டவரே. அப்பா சோதனை நினைத்து பார்க்க